சளி இருமலுக்கு நல்லது இந்த கஷாயம். இதில் என்னென்னலாம் போட்டோன்னா அது கற்பூரவள்ளி இலை, மிளகு, வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்க போகிறப்ப கொஞ்சம் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டால், இதில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றினேன். 1 கிளாஸ் வர்ற வரைக்கும் நல்லா காய்ஞ்சிச்சு. அதில் உள்ள ரசம்லாம், அந்த இலையில் உள்ள ரசம்லாம், துளசி இலையெல்லாம் போட்டிருக்கேன். அதில் உள்ள ரசம்லாம் இறங்கிருச்சு. இறங்கினோன்னா வடிகட்டி ஊற்றிக்கிட்டு அதில் கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கணும், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு கலக்கி ஆற்றி கொஞ்சம் சூடாக இருக்கிற வெதுப்பாக இருக்கிறப்பவே குடிச்சிடணும், ஆறக்கூடாது. சளி இருமலுக்கு இது நல்லது. என்னென்ன போட்டிருக்கேன்னா மிளகு, துளசி இலை, வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, சீரகம் இதெல்லாம் போட்டிருக்கு. இதெல்லாம் போட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றினோம்னா 1 டம்ளர் வர்ற வரைக்கும் நல்லா வேகணும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து குடிச்சு பாருங்கள். உடனே சளி இருமல் கம்மியாயிரும்.